மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஐ கேன் அஷ்யூர் 3 to 5 கிலோமீட்டர்ஸ். இது உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் தானே தவிர இது வந்து உங்களுக்கு செலவு கிடையாது. 44,367 ஓடி இருக்கு. ரைட் டைம் டு டூ. ஸோ நம்ம ஒரு சின்ன பேசிக் செக் மட்டும் பண்ணிக்கலாம். இப்படி வந்ததுன்னா உங்கள் என்ஜின் வந்து சீக்கிரமே வந்து போக போகுது அப்படிங்கிறது ஒரு இண்டிகேஷன். மனுஷனுக்கு ஹார்ட் அட்டாக் வருமோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியே நம்ம கிட்ட சொல்கிறாரு. மிஷின் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கான டெக்னாலஜி நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை இதுக்கு முன்னாடி. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இந்த டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அவர் ஒரு இன்ஜின் டாக்டர் தான், ஓப்பனாக சொல்கிறேன்னா. ஹலோ வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ். இனி நான் எங்கே வந்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வந்து மதுரவாயிலேருந்து அப்படியே இந்த ரோடு போனீங்கன்னா பெருங்குளத்தூர் வரைக்கும் போகிற பைபாஸ் ரோட்டில் இருக்கும். ஸோ அந்த இடத்துல எக்ஸாக்டாக நம்ம எங்கே வந்துருக்கோம்? ஓகே, வானகரம் டோல்கேட் கிட்ட வந்து வரோம். வானகரம் டோல்கேட்டு கொஞ்சம் முன்னாடியே இருக்கும். நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா வானகரம் டோல்கேட் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இங்கேருந்து ஒரு 300 மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வானகரம் டோல்கேட்டு. ஸோ இங்கே தான் இருக்கிறோம். இங்கே எதுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி நாட் அ ஃபுட் ரிவ்யூ. இதனால இப்படி ஆகி போச்சு. வாங்கலாம் போலாம். ஸோ ஆப்வியஸாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கேன். அண்ட் வந்திருக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பிராண்டை பற்றி சொல்லிடுவோம். ஸோ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டு தான் வந்திருக்கும், ஓசோன் Autocare. ஓகேவா? ஸோ இதுக்கு தான் வந்திருக்கும். இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா டீகார்பனைசிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் பண்ணுறாங்க. டீகார்பனைசிங்னா என்ன தெரியல எனக்கு, சொல்லி கொடு எனக்கு. இன்னும் பச்சை பிள்ளையா இருக்கேடா. ஸோ டீகார்பனைசிங்னா என்னன்னா இன்ஜினில் பார்த்தீங்கன்னா டெபாசிட்ஸ்லாம் வந்து சேர ஆரம்பிங்க தெரியும். ஸோ அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுற ஆப்ஷன் தான் இந்த டீகார்பனைசிங். ஸோ அதை தான் இவங்க பண்ணுறாங்க. இன்ஜின் கழட்டுவாங்களா? இன்ஜின்லாம் கழட்ட மாட்டாங்க, அப்படியே தான். அப்படியே தான் பண்ணுவாங்க. இன்ஜின் கழட்டாமே பண்ணுவாங்க. பைக் சாரி வண்டி ஆன் பண்ணி எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னு காமியே. ஓகே, ஸோ வண்டி ஆன் பண்ணுறேன். எவ்வளோ ஓடி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. 44,367 ஓடி இருக்குது. ஸோ இவ்வளோ ஓட்டியிருக்கேன் ஆக்சுவலாக. அப்படியே இந்த வண்டி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம 2017 எடுத்தோம். எடுக்கும்போது சக்தியும் கூட வந்தான் நான் வண்டி எடுக்கும் வந்தல. எஸ், ஸோ இவனுமே அப்போ அந்த டைமில் இருந்தான். என் கூட தான் ஒன்றா தான் போய் வாங்கினோம். ஸோ இந்த வண்டி வாங்கினோம். அதுக்கப்புறம் ரொம்ப ஓட்டியாச்சு. இங்கேருந்து நான் அந்த வண்டியை எல்லா ஊருக்கும் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஏன்னா எல்லா ஊருக்கும் இந்த வண்டி போயிட்டு வந்துருச்சு. கடலூர் போனோம், எல்லாத்துக்குமே போச்சு. இந்த வண்டியை வந்து நான் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கேன். அண்ட் இந்த டீகார்பனைசிங் மெத்தட் வந்து நானுமே நிறைய கூகுள் எல்லாம் பார்த்தேன். நிறைய எப்படிலாம் பண்ணுறாங்க, இதனால் என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்க்கும்போது மைலேஜ்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுங்க. அண்ட் வந்து வண்டியோட ஸ்மூத்னஸ் வந்து அந்த இனிஷியல் டைமில் வண்டி புதுசாக வாங்கும்போது இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் வந்திருக்கேன். இப்போ நம்ம நேராக போயிட்டு ஓசோன் Autocare உள்ளே வந்து ஷேக் பாய் இருக்காரு. ஷேக் பாய்கிட்ட பேசிட்டு இந்த ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குது அண்ட் என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உள்ளே போவோம் மச்சான். ஸோ வாங்க உள்ளே போவோம். ஹாய் ஷேக் பாய், எப்படி இருக்கீங்க? சூப்பர் சூப்பர். ஓசோன் Autocare. ஸோ இதோட ப்ராசஸ் என்ன அண்ட் வாட் யூ டூயிங் அதையும் சொல்லிடுங்க. என்னோட பேர் வந்து ஷேக். வி ஆர் த டாக்டர் ஃபார் என்ஜின். ஜாவா டாக்டர் மாதிரி இன்ஜின். நாங்கள் வந்து என்ஜின் டாக்டர். ஓகே. ஸோ இது என்னென்னா, இப்போ நம்ம வண்டி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம வண்டி வந்து வாங்குகிறோம், வண்டி ஓட்டுறோம். அது வந்து ஒரு 10 to 30 கிலோமீட்டர்ஸ் ஓடிடுச்சு. 30,000 கிலோமீட்டர்ஸ் ஓடிட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து என்ன ஃபீல் பண்ணுவோம்னா, ஒரு பிக்கப் கம்மியான மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஒவ்வொரு மாத கடைசிலையும் நம்ம என்ன பார்ப்போம்னா, என்னடா பெட்ரோலுக்கு மட்டுமே இவ்வளோ செலவு பண்ணுறோமா, இதுக்கு முன்னாடி இப்படி இல்லையேன்ற ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம என்ன நினைப்போம்னா, ஓகே நம்மளுடைய இன்ஜினோட கண்டிஷன் வந்து ரொம்ப மோசமாகிடுச்சு, நம்ம சர்வீஸ் விட்டோம். சர்வீஸ் விட்டு எடுத்தப்பவும் அதே மாதிரி இருக்கும். இதனோட மெயின் காரணம் என்னென்னா, இன்ஜினில் ஏற்படக்கூடிய கார்பன் டெபாசிட். ஒன்ஸ் நம்ம இன்ஜினில் கார்பன் டெபாசிட் ஆயிருச்சுனாலே அங்கே எஃபிஷியன்சி போயிடும், ஸ்மூத் டிரைவ் போயிடும். அதுதான் இந்த பிக்சரைஸ் பண்ணியிருக்கீங்க. எஸ், அது அப்படியே காமிச்சே சொல்லிடுங்க வாங்க, பார்க்கறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நாம் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற வெஹிக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வால்ஸில் வந்து இந்த மாதிரி கார்பன் டெபாசிட் ஆகிருக்கும். பிஸ்டனில் இந்த மாதிரி இருக்கும், என்ஜின் EGR வாலில் இருக்கும், அண்ட் ஸ்பார்க் பிளக்கில் இந்த மாதிரி இருக்கும். நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம்னா, இன்ஜின் வந்து ஒழுங்காக ஸ்டார்ட் ஆகலைன்னா ஸ்பார்க் பிளக்கை கழட்டிட்டு தேய்ச்சி போடுவோம். ஆமாம். எதனால அதை தேய்ச்சி போடுவோம்? அது ஏன் தேய்ச்சி போடுறோம்னா, இங்கே வந்து கார்பன் டெபாசிட் ஆகிடும், ஸ்பார்க் வராது, எரிய விடாது, கார்பன் வந்து எரிய விடாது. ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம இப்போ வந்து இந்த டைமில் வந்து நம்ம நிறைய ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கான டெக்னாலஜி நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை இதுக்கு முன்னாடி. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இந்த டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் டெஸ்ட் பண்ணியிருப்பீங்கல்ல, இப்போ நம்ம ஊரில் இப்போ மைலேஜ் வண்டினா ஸ்ப்ளெண்டர், ஷைன் இந்த மாதிரி வண்டிலாம் இருக்குது. மேக்ஸிமம் பீப்புள் வந்து இந்த மைலேஜ் கேட்டகரி பைக் தான் வச்சுருக்காங்க. இவனுமே ஷைன் தான் வச்சுருக்கான். இப்போ நான் ஃபார்வர்ட் வச்சுருக்கேன், அதுவே மைலேஜ் கேட்டகரி வண்டி தான், ஸ்போர்ட்ஸ் வண்டியாக தான் மைலேஜ் கேட்டகரி. ஸோ இப்போ இதோட மைலேஜ் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 40 தருதுன்னா, இனிஷியலாக ஒரு 45 தந்துட்டு இருக்கு. 40 தருதுன்னா அப்புறம் இப்போ நம்ம இதை டீகார்பனைசிங் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ மைலேஜ் தரும்? சரி, உங்களோட ஒரு ஆவரேஜ் கால்குலேஷன் நான் வந்து டைரெக்டாகவே சொல்லிடுறேன். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் இந்த டீகார்பன் பண்ணதுக்கப்புறம் டிபெண்ட்ஸ் ஆன் டிரைவிங். ஐ கேன் அஷ்யூர் 3 to 5 கிலோமீட்டர்ஸ். ஸோ நம்ம வண்டியை பார்க்குறீங்களா? என் வண்டியை பாருங்கள். நிச்சயமா. வண்டியோட மாடல் என்ன இயர்? 2017 அரௌண்ட் ஆயிடுச்சு இல்லையா? 4-5 இயர்ஸ் ஆயிடுச்சு. எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
பாருங்க 44,367 ஓடி இருக்கு. ரைட் டைம் டு டூ. கரெக்டான டைம். ஸோ நம்ம ஒரு சின்ன பேசிக் செக் மட்டும் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா இந்த சைலன்சர் வழியாக வந்து ஆயில் லீக் ஆகக்கூடாது. காட்டுங்க வந்திருக்கா அது இல்லை பிளாக் மட்டும் வருது. பிளாக்ஸ் அந்த கார்பன் இருக்கலாம், ஆனால் ஆயில் மாதிரி வரக்கூடாது. ஆயில் மாதிரி வருதுன்னா உங்களோட இன்ஜினில் வந்து ப்ராப்ளம்னு இருக்கும். கீழே இருக்கக்கூடிய ஆயில் வந்து மேலே போகுது. அதாவது பிஸ்டனுக்கு சைடில் மட்டும்தான் ஆயில் போகணும், இங்கே போகக்கூடாது. ஏன்னா இது வந்து கம்பஷன் ஏரியா, இங்கே தான் எரிக்கிற ஏரியா. இந்த இடத்துல மட்டும்தான் வந்து நமக்கு ஆயில்ஸ் இருக்குது. ஸோ இது என்ன ஆகுனா பிஸ்டன் ரிங்கோ அல்லது ஏதோ ஒன்று ஃபால்ட் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த ஆயில் மேலே போக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து ஆயில் ஸ்ப்ரேயிங் வந்து சைலன்ஸ் வரியா இந்த இடத்துல லீக்ஸ் தெரியும். என் வண்டியை பார்த்துருமா? வண்டி என்ன வண்டி? என் வண்டி ஓண்டா ஸ்ட்ரெயின் மச்சான். சரி அது தெரியும்ல. எவ்வளோ வருஷம் மாடல்? இது 2014 மச்சான். 20,000 காட்டுது. 20,000 காட்டுது. ஓகே, இந்த வெஹிக்கிளும் ஓகே. இதில் உங்களுக்கு பிளாக்ஸ் நிறைய வருதுல்ல? இல்லை பிளாக்ஸ் வரலாம். பிளாக்ஸ் கண்டிப்பாக இருக்கும், ஆயில் வரக்கூடாது. இப்படி வந்ததுன்னா உங்கள் என்ஜின் வந்து சீக்கிரமே வந்து போக போகுது அப்படிங்கிறது ஒரு இண்டிகேஷன். மனுஷனுக்கு ஹார்ட் அட்டாக் வருமோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியே நம்ம கிட்ட சொல்கிறாரு. நம்ம வெஹிக்கிளை வந்து நாம் பராமரிக்கிறது தான். இன்ஜின் ஆயிலை வந்து ஒவ்வொரு பீரியாடிக்கலாக இப்போ பைக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1500 to 2000 கிலோமீட்டர்ஸ்குள்ளே மாற்றிடுறது நல்லது. அதை மாற்றலைன்னா என்ன ஆகும்னா நம்ம அந்த ஃப்ரிக்ஷனில் வந்து அந்த ஆயிலோட லூப்ரிகேஷன் போயிடும். லூப்ரிகேஷன் போயிட்டாலே அதுக்கு என்ன ஆகும்னா அந்த ஹீட்டை வந்து தாங்கக்கூடியது வந்து இந்த ஆயில்ஸ் தான், அது அந்த ஸ்மூத்து தான். அது இல்லைன்னா என்ன ஆகும்னா இன்ஜினை டேமேஜ் பண்ணிடும். ரெண்டு வண்டியுமே கரெக்டாக நம்ம ரெண்டு வண்டியுமே இது கரெக்டாக. இப்போ நம்ம ரெண்டு வண்டியும் பண்ணுவோமா? கண்டிப்பாக பண்ணுவோம். எனக்கு அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு டிரைவ் போங்க, ஒரு ஸ்ட்ரெச் ஓட்டிட்டு வாங்க. அப்போ என்ன ஃபீல் பண்ணுறீங்க, நான் பண்ணதுக்கு அப்புறம் என்னவா ஃபீல் பண்ண போகிறீங்கன்றது உங்களுக்கு தெரியும். மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ வண்டியை வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா வந்து வண்டியை ஒரு ரைட் போய் பார்க்க சொன்னார். ஸோ நம்ம வண்டியோட ஸ்மூத்னஸ் நமக்கு ஆல்ரெடி தெரியும், இருந்தாலுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இப்போ ஒரு 25 அந்த மாதிரி இதில் ஓட்டிகிட்டு இருக்கேன். நார்மலாக இருக்கும், கொஞ்சம் ஒரு லைட் வைப்ரேஷனோட. ஏன்னா வண்டி கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு இல்லையா, வாங்கி ஒரு 4-5 வருஷம் ஆச்சு. ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷனோட அப்படியே சிம்பிளாக போகுது. பட் அந்த ஸ்மூத்னஸ் வந்து அந்த புது வண்டி நான் ஏன்னா இப்போ காரும் ஓட்டிகிட்டு இருக்கேன், ஆனால் அந்த எஃபெக்ட் நல்லாவே தெரியும். பட் இது கொஞ்சம் நமக்கு இதுவாக இருக்குது. என் வண்டியில் ஸ்மோக்லாம் நான் அது வரைக்கும் பார்த்ததில்லை, ஆனால் வண்டி ஒரு வைப்ரேஷன் மட்டும் இருக்குது. இப்போ நம்ம கடைக்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ நேராக போயிட்டு கடைக்கிட்ட வண்டியை நிறுத்திட்டு அவரை வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்லுவோம். வாங்க போகலாம். ஓகே, ஏர் ஃபில்டர் ஏரியா. ஆமாம், ஏர் ஃபில்டர். இது வழியாக நம்ம இப்போ அந்த பைப் கலெக்ட் ஆகுறது தெரியுமா? கலெக்ட் ஆகுறது தெரியுமா? டப்பில் காட்டுறேன் உங்களுக்கு, அது எப்படி ஜென்ரேட் ஆகுது. ஸோ ப்ராசஸ் என்ன சொல்லுங்கள். மிஷின் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா டைமிங் செட் பண்ணுறோம். பைக்குக்கு எவ்வளோ நிமிஷம் செட் பண்ணுவோம்? இப்போது பைக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 minutes. வாட்டர் வச்சு என்ன ப்ரோ பண்ணுறீங்க? ஸோ நான் உங்களுக்கு வந்து இந்த கேஸ் எப்படி இந்த பைப் வழியாக வருதுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆக்சுவலாக என்னடா இது ஒரு பைப் தானே, இதில் வருதா இல்லையா நமக்கு தெரியாது. நம்ம இந்த கேஸை வந்து கண்ணில் பார்க்க முடியாது. ஸோ இந்த இடத்துல ஒரு பபிள்ஸ் வரும். உங்களுக்கு ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகுதுன்னா உங்களுக்கு பபிள்ஸ் வரணும் இல்லையா. கேஸ் ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்குது. தெரியுதுங்களா? ஆமாம். ஸோ இப்போ கேஸ் வந்து இது மூலியமாக தெரியுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டாப் செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பைக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணிப்போம். இதுலேருந்து அங்கே வரைக்கும் வருமா? இல்லை வண்டியை மேலே ஏற்றணுமா? இல்லை வேண்டாம். இதோட காஸ்ட் என்ன ஆக்சுவலாக? சர்வீஸ் பண்ணுறதுக்கான காஸ்ட்டா? ஆமாம். ஸோ ஒரு பைக்குனா நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அப் டு 300 cc வரைக்கும் 500 சார்ஜ் பண்ணுறோம். இப்போ எங்கள் வண்டியில் வந்து 2 வண்டிக்கு 500 தான் சார்ஜ் பண்ணுறோம். அவங்க அப்படியே பண்ணுவோம். அப்படியே நம்ம காரை பற்றி அவங்க கேட்டு சொல்கிறேன் கைஸ். வாங்க ப்ரோ ஸ்டார்ட் பண்ணுவோம். இது அவ்வளோதான். இதை நம்ம ஏன் கவர் பண்ணுறோம்னா எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய தூசி எதுவும் உள்ளே போயிடாமல் இருக்கிறதுக்காக. நான் இது சக்கிங் நடக்கும். கேஸ் போய் உள்ளே போய் ப்ரெஷர் அப் பண்ணும். அது உள்ளே போய் எரிய ஆரம்பிச்சிடும். உள்ளே வந்து பேர்ன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுங்களேன். நியூட்ரலில் வச்சு வண்டி ஸ்டார்ட் பண்ணிடுங்க. வண்டி ஆன் பண்ணு. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இது வந்து ஐடியலில் இருக்கும். இந்த 15 minutes வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஓடிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம அங்கே போகலாம். அங்கே போய் ஸ்டார்ட் 15 minutes 3 hours again ஆகும். அவ்வளோதானா? ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன தெரிகிறது? காருக்கு பண்ணிங்கன்னா எவ்வளோ நிமிஷம் ஆகும் பண்ணுறதுக்கு? ½ an hour. ஜஸ்ட் கொதிக்கிற மாதிரி கலகல அந்த இடத்துல கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. உங்கள் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ போட்டுட்டோம். அங்கே ஏதாவது ஆகுமா? வெளியே ஏதாவது ஒன்றுமே ஆகாது. ஒன்றும் ஆகாதுல்ல? இன்னும் ஆகாது. அது பாட்டு போயிட்டே இருக்கும். 15 minutes வந்து நம்ம இந்த ப்ராசஸை வந்து கண்டினியூ பண்ணுவோம். இதுக்கு அடுத்து நீங்கள் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை நீங்கள் இதே இடத்துல நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம்லாம் உங்களை கேட்டுக்கிறேன். ஸோ இப்போ இந்த ப்ராசஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் சென்னையிலேருந்து ஆப்ரேட் ஆகிட்ருக்கீங்க.
இப்போ பார்க்குறவங்க மதுரையாக இருக்கலாம், திருச்சியாக இருக்கலாம், எங்கே வந்து வேணாலும் பார்க்கலாம். ஸோ அங்கே இங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஆப்ஷன் உண்டா? இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம சென்னையில் தான் இருக்குது. ஓகே. நம்மளோட ஹைட்ரோடெக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நியூ ஆண்டர்பிரினர்ஸை வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். ஸோ நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரோடெக் தமிழ்நாடோட டீலர். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குது இந்த ஒரு ஸ்டார்ட் பண்ணணும்னா டீலர்ஷிப் நீங்கள் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இது ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ப்ளஸ் யூ ஆர் கோயிங் டு கிவ் அ பெஸ்ட் சர்வீஸ். காஸ்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு? நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நம்ம வந்து இதுக்கான டீட்டெயில்ஸ் பேசுவோம். ஏன்னா இதில் வந்து 2 டைப் ஆஃப் மெஷின்ஸ் இருக்குது. ஓகே, கெப்பாசிட்டி உள்ள மெஷின்ஸ் வந்து உங்களுக்கு 4000 cc கெப்பாசிட்டி ஒன்று இருக்குது, 10,000 cc கெப்பாசிட்டி இருக்குது. அதுலேயே ஆண்ட்ராய்டு வெர்ஷனும் இருக்குது. ஸோ அதனோட ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் எல்லாமே நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நீங்கள் டேரெக்டாக எனக்கு கால் பண்ணுங்கள், நான் அதை உங்களுக்கு வந்து டேரெக்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி, ஓகே. இப்போ நம்ம பைக்குக்கு 500 rupees சொல்லிட்டீங்க. இப்போ இதுவே காருக்கு பண்ண எவ்வளோ காசு? இது காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 1500 cc வரைக்கும் நம்ம வெறும் 2200 rupees மட்டும்தான் வாங்குவோம். இட்ஸ் அ வெரி மினிமல் காஸ்ட். ஏன்னா ஒரு 8 லட்ச ரூபா அல்லது 10 லட்ச ரூபா கார் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு கார் வாஷே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா $700 நீங்கள் வந்து கார் வாஷ் பண்ணுங்க. கண்டிப்பாக. ஆமாம், ஃபோமோட. அதே நீங்கள் வந்து ஃபோமோட பண்ணிங்கன்னா $700 கொடுப்பீங்க. எப்படியும் அதை வெளியே எடுத்துகிட்டு வந்தோம்னா அழுக்காயிடும்னு தெரிஞ்சே நம்ம வந்து 700 rupees நம்ம செலவு பண்ணுவோம். இங்கே வந்து என்ன பண்ணுறோம்னா இன்ஜின் ரூம் க்ளீன் பண்ண போகிறோம். காரோட ஹார்ட்டே இன்ஜின் தான், ஹார்ட்டே நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அதை க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 30,000 தான் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் சர்வீஸே பண்ண போகிறீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் தானே தவிர இது வந்து உங்களுக்கு செலவு கிடையாது. உங்களுக்கு லாஸ் கிடையாது. உங்களுக்கு லாஸே கிடையாது. இது வந்து உங்களுக்கு லாஸே கிடையாது. பெரிய சேவிங்ஸ். நீங்கள் பைக் எடுத்துகிட்டு போய் நீங்கள் பீரியடிக்கல் சர்வீஸ் கொடுத்தீங்கன்னா இந்த பைக் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2000க்கு கம்மியாக உங்களால் சர்வீஸை விட்டு எடுக்கவே முடியாது. ஆமாம். ஓகே. ஆனால் இன்ஜினில் கையே வைக்க மாட்டாங்க. இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணலாம், பேசிக் செக்ஸ், இந்த சர்வீஸ் என்ன ரிக்யர்மெண்ட்டோ அதை பண்ணுவாங்க. அதை மட்டும் பண்ணி பண்ணுவாங்க. இல்லை, அதுதான் வந்து அவங்களோட இது. நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா இப்போ அட்வான்ஸாக போய் நம்ம இன்ஜின் ரூமையும் க்ளீன் பண்ணுறோம். அதுவும் ஓப்பன் பண்ணாமல் இன்ஜினை டச் பண்ணாமல். ஸோ கைஸ் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. எத்தனை நிமிஷம் போயிருக்காங்க அப்படி போய் பார்க்கலாம். 3 minutes 48 seconds. அரௌண்ட் வந்து 4 minutes வந்து நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இது வரைக்கும் ஓடி இருக்கு. ஸோ அப்படியே கட் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு 14th minute வர வரைக்கும் அந்த இடத்துல கட் பண்ணி அப்படியே ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் காத்துருங்க. இப்போ வந்து இதோட சைலன்சர் நாய்ஸ் வந்து நல்லா ஹெவியாக இருக்குது, ஒரு மாதிரி பீட்டோடு இருக்குது. இன்னும் ஆக்சுவலாக அது வந்து இன்னும் அப்படியே ஸ்மூத் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓடிட்டுருக்கு. நடுவுலேயே நான் உங்களுக்காக கட் பண்ணி இந்த நாய்ஸ் மாறும் அப்படின்னாரு. ஸோ நீங்கள் அதை கேட்டுக்கோங்க, இப்போ கேட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் இது மாறும்போது அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, நாங்கள் சைலன்ஸ் கிட்டேயே குப்புன்னு கேட்கும். ஸோ மாறுறனே அப்படியே அதையும் கேளுங்க. ஓகே, வாங்க போகலாம். ஸோ கைஸ் வாங்க பார்த்துடலாம். ஒரு 14 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பாரு மச்சான், அப்போ நாய்ஸ் மாறி இருக்கு மச்சான், தெரியுதா? ஸோ உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன் நாய்ஸ் மாறினது. பீட்டே அப்படியே ஒரு மாதிரி ஸ்லோவாக இருக்குல்ல, நல்லா இருக்கு. அதுவே கட் ஆகிடுச்சு. அதுவே கட் ஆகிடுமா? இதுவே ஸ்டாப் ஆகிடும். ஸோ இப்போ இதை எடுக்கணும், அவ்வளோதான். எஸ். ஒண்ணுமே தெரியலையே. எப்படி பண்ணாரு? நீ வண்டி ஓட்டுறியா? ஓகே. சீட்டை மட்டும் 2 times ஆக்சிலேட் பண்ணுறோம். அப்புறம் லோடில் போகும்போது நீங்கள் நார்மலாக ஓட்டிட்டு போவீங்க. ரைஸ் பண்ண போகிறோம். ரைஸ் பண்ணுங்க. ஒரு ஸ்மோக் அவுட் ஆச்சு. வெளியே வருதா? ஆமாம். ஓட்டி பார்க்கலாமா? ஓட்டி பார்த்துட்டு ஓகே. 5 minutes later. சூப்பர் ஜி ஓட்டினேன். ஆக்சுவலாக எனக்கு அந்த புது வண்டியோட இன்ஜினோட ஃபீல் இல்லை. ஆக்சுவலாக அந்த மாதிரி இல்லை. ஓப்பன் உண்மையை சொல்கிறேன். இல்லை, ஆனால் வந்து எனக்கு வித்தியாசம் தெரியுது. இப்போ கரெக்டாக சொல்லணும்னா இப்போ நம்ம 30ல் ஓட்டுன்னு வச்சுக்கிங்களேன், நம்ம வந்து ஒரு 4th gear வச்சுட்டு இப்படி கிளச்சை அடைச்சி ஒரு மாதிரி போகும். அந்த மாதிரி அப்படியே பட்டர் ஸ்மூத் மாதிரி அது போகுது. அது புது வண்டியோட அந்த ஸ்மூத்னஸ் கிடைக்குது. அதுதான் புது வண்டிக்கும் உங்கள் வண்டி ஓடுனதுக்குமான டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்றைக்குமே வந்து நீங்கள் புது வண்டியை கொண்டு வர முடியாது. பட் யூ கேன் ஃபீல் பெட்டர். நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் இன்னும் இந்த வண்டியை வந்து ஒரு லாங்கில் ஓட்டிட்டு போகும்போது, அதான் சொன்னீங்கல்ல, ஒரு 3rd gearல போட்டுட்டு நீங்கள் கிளச்சை விட்டிங்கன்னா இடிக்கும், டக்குன்னு ஒரு மாதிரி இடிக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மூத்னஸ் இருக்கும். வெஹிக்கிளோட ஸ்மூத்னஸ் இருந்தது. நீங்க ஓட்டும் போது யூ won't ஃபீல் ரொம்ப ஒரு மாதிரி ஹார்டா ஃபீல் பண்ண மாட்டீங்க. எஸ், அது இருக்கு. வைப்ரேஷன் ஃபீல் குறைஞ்சிருக்கு அண்ட் இந்த ஸ்மூத்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு இது வந்து உங்களுக்கான லைவ் டெமோ. ஆமா. நான் இன்னொன்று வந்து ப்ரோ, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நான் இதோட லைவ் மைலேஜ் எனக்கு வந்து ஒரு அரௌண்ட் 44 ஏதோ கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து என்ன பண்றேன், ஒரு 1 week நான் ஓட்டுறேன். ஓட்டிட்டு இதோட மைலேஜ் பாசிபிலிட்டிஸ் எப்படி இருக்குன்றதை நான் வீடியோ போட்டுட்டு எப்படி இருந்தாலும் ஒரு 3-4 நாள் கழிச்சு தான் நான் எனக்கு ஒரு 1 week கணக்கு வரும். நான் போடும்போது கரெக்டாக நான் அதை டிஸ்கிரிப்ஷன்லையுமே நான் அந்த கமெண்ட் பாக்ஸ்லேயும் அப்டேட் பண்ணிடுறேன். நான் அவர்கிட்ட இதை நேராகவே சொல்லிட்டேன். ஸோ உங்ககிட்டயும் சொல்ல, அவர்கிட்டயுமே சொல்லிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் அதை செக் பண்ணுங்க. ஓகே, செக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மைலேஜ் செக் பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜருங்கிறத அதை ஃபாலோ பண்ணி
ஒரு என்ன மைலேஜ் பண்ணணும் அதையும் நான் உங்கள்கிட்ட நான் கவுன்சில் ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணால் தான் ஒரு ஆக்சுவல் மைலேஜ் நம்ம எடுக்க முடியும். நம்ம பெட்ரோல் போட்டுட்டோம் ஓட்டிட்டோம் எனக்கு மைலேஜ் வரல அல்லது மைலேஜ் கொடுக்குது அப்படிங்கிற இது வேண்டாம். ஒரு மைலேஜ் டெஸ்ட் எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா யூ வில் பி கெட்டிங் எ ரிசல்ட். Sure. I'll do this and thank you bro. ஸோ உங்களோட டைம் கொடுத்து எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அண்ட் கைஸ் உங்களுக்குமே இந்த ஷாப் லொகேஷன் அப்படி சொல்லிருங்க. சரி, இது கரெக்டாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வானகரம் டோல் இருக்கும். இங்கே டோல் பிளாசாவில் சர்வீஸ் ரோட்லேயே இருக்குது. சர்வீஸ் ரோடு என்டர் ஆனவுடனே ஃபர்ஸ்ட்டு நம்மளோட ஷாப் தான். டோல் பிளாசாலேருந்து ஒரு 300 மீட்டர் முன்னாடி, ஒரு 300 மீட்டர் முன்னாடி இங்கே தான் இருக்குது. வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். 500 rupees அண்ட் இன்கேஸ் கார் இருந்தால் கூட ஒரு 2.2K சம்திங் அவ்வளோதான் வருது. எனக்கு தெரிஞ்சு இது அஃபோர்டபுள் தான். ஏன்னா நம்ம கார் சர்வீஸ்லாம் போனால் எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ வருதுன்னு. உங்களோட இன்ஜினோட அந்த ஹார்ட் பீட்டை நீங்கள் வந்து மாற்றுறதுக்கு. ஸோ ஒரு இன்ஜின் டாக்டரை மீட் பண்ண ஐ எம் ரியலி ஹாப்பி. தேங்க்யூ. அண்ட் ஆப்வியஸ்லி அவரோட பர்சனலை பற்றி நான் சொல்லலை. ஆக்சுவலாக அவர் ஒரு இன்ஜின் டாக்டர் தான். ஓப்பனாக சொல்லலைன்னா அதை பற்றி நீங்கள் அவர்கிட்ட வந்து அவரே கேட்டு தெரிஞ்சுங்க சொல்லுவார். அண்ட் இன்கேஸ் யாராவது ஃப்ரான்ச்சைசி இந்த டீலர்ஷிப் தான் எடுக்கணும் அப்படின்னாலும் அவரோட காண்டாக்ட் டீடைல்ஸ், என்கொயரி நம்பர்ஸ் அண்ட் இந்த லொக்கேஷனோட அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே ப்ரீஃபாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அண்ட் நான் கமெண்ட் பாக்ஸ்லையுமே அந்த மைலேஜ் போடுவோம் இல்லையா, அது கூடயுமே நான் போட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு வந்து சர்வீஸை வந்து எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது அப்படின்றத உங்களோட ஒருத்தவங்களோட ஃபீட்பேக்குமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்களும் தெரிஞ்சுப்போம் அண்ட் வந்து பிரதருமே தெரிஞ்சுப்பாங்க. ஸோ தேங்க்யூ ஜி. தேங்க்யூ. எஸ். தேங்க்யூ வெரி மச். So till then, stay in the boys. And like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நட்புடன் பக்கட பாய்ஸ். பரட்டா 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இந்த விவரம் தான் என் மூலதனம்.